கவின் ரியலேஷன் சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்பாக்கில் ஒரு ப்ரைம் லொக்கேஷன், அதாவது பூந்தமல்லி ரோட்லேருந்து பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு 25 மீட்டர் கூட வராது. அதில் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து ரெண்ட்டுக்கு நம்ம பார்க்க வந்துருக்கோம். இது ஃபுல்லி ஃபர்னிஷ்டு, அதாவது நீங்கள் வந்து ப்ளக் அண்ட் ப்ளே தான், நீங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு வரதில்ல, எல்லா ஃபர்னிச்சரும் இருக்குது உங்களுக்கு. ஃபர்னிச்சர்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது, மெட்டீரியல்ஸு. அதை அப்படியே நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ அப்ராட்லேருந்து யாராவது நீங்கள் இங்கே வரீங்க, ஷிஃப்ட் ஆகி வரீங்க அப்படின்னா அவங்களுக்கு இது சூட்டபுளான ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கும். நல்ல வந்து ஒரு லக்ஸரியான ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, 4th ஃப்ளோரில் இருக்குது, சவுத் ஃபேஸிங்கு. நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போகலாம். இப்போது உள்ளே வந்தீங்க அப்படின்னா பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபர்னிச்சர் எல்லாமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இது வந்து ஏற்கனவே அந்த இடத்துல இருந்தது, இங்கே இந்த 2 சீட்டரும் இந்த பக்கம் இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி நீங்கள் சேஞ்சஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம், எப்படி வேணால் பண்ணிக்கலாம். லிஃப்ட் இருக்குது இந்த அப்பார்ட்மெண்ட்டில். கிட்டத்தட்ட 3250 ரூபா தான் உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வரும். இப்போ நம்ம வந்து ஹால் பார்க்குறோம். ஹாலில் இங்கே வந்து ஒரு பெரிய பால்கனி கொடுத்துருக்காங்க, சிட் அவுட் ஏரியாவோட. ஈவினிங்கில் நீங்கள் வந்து இங்கே உட்காந்துக்கலாம். கிளாஸ் டோர் பாருங்கள், ஃபுல்லாகவே வெளியில் கிளியராக தெரியும். ரொம்ப நல்லாவே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஒன்லி ஃபார் ரெண்ட் மட்டும்தான் இது. ஃபுல்லாக உங்களுக்கு வந்துட்டு ஃபர்னிச்சர்ஸ் ஃபுல்லாகவே பண்ணியிருப்பாங்க. டைனிங்லேருந்து எல்லாமே இருக்கும், எதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது, அந்தளவுக்கு எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. ஹாலில் டிவியோடு இருக்கு பாருங்கள், டிவி, செட்டாப் பாக்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே டைனிங் 4 பேர் உட்கார மாதிரி, இன்னும் 2 கொஞ்சம் மூவ் பண்ணி போட்டிங்கன்னா 6 பேர் வந்து உங்களுக்கு வந்து டைனிங் யூஸ் பண்ணலாம். 3 பெட்ரூம் மொத்தம். அதில் டைனிங்கில் இந்த பக்கம் வந்து வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே சின்ன சின்ன ஷோகேஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே அப்படியே இருக்குது, ப்ளக் அண்ட் ப்ளே. நான் சொன்ன மாதிரி ப்ளக் அண்ட் ப்ளே தான் உங்களுக்கு. எல்லாமே வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். மாடுலர் கிச்சன் பார்த்துடலாம். இந்த மாடுலர் கிச்சன். இங்கே வந்து ஒரு பால்கனி இருக்குது, போதுமான அளவு ஸ்பேஸ் வந்து நல்லா இருக்குது, நல்லா நீட்டாகவும் இருக்குது உங்களுக்கு. லென்த்து கிச்சன் வந்து ரொம்ப லென்த்து. பின்னாடி பாருங்கள், ஃபுல்லி ஏர் கண்டிஷனடு. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த புறாக்கள்லாம் வராமல் இருக்குது, ஃபென்ஸ் போட்டிருக்காங்க உங்களுக்கு. பின்னாடி துணி காய போடுறதுக்கு அந்த இடத்துல ஒரு இது கொடுத்துருக்காங்க, ஏன்னா இதை மூவ் பண்ணி நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ பக்கத்தில் அப்படி இந்த பில்டிங்க்கு அப்படியே வந்து பூந்தமல்லி ரோடு உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு. கீழ்பாக், எக்ஸாக்டாக வந்து கீழ்பாக்கு. மாடுலர் கிச்சன் பாருங்கள். இந்த சைடில் வந்து வாஷிங் மிஷின் ப்ளஸ் வந்து ஆர்ஓ வாட்டர் இருக்குது. மேலே நம்ம கபோர்ட்ஸ் இருக்குது. இங்கேயும் லைட்டிங். இது மாடுலர் கிச்சன் வித் ஓவன், ரெஃப்ரிஜிரேட்டர் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. மிக்சிலேருந்து இண்டக்ஷன் ஸ்டவ்லேருந்து எல்லாமே இருக்குது. கிச்சனுக்கு தேவையான எல்லா மெட்டீரியலும் இங்கேவே இருக்குது. 2 ஓவன் இருக்குது, கிரைண்டர், ஃப்ரிட்ஜு எல்லாமே இருக்குது. இங்கேயும் ஒரு ஃபேன் போட்டிருக்காங்க கிச்சன்லேயும். இந்த டோரே ரொம்ப நல்லாயிருக்கும். கிச்சன் லாக் பண்ணால் இங்கே வந்து ஒரு ஸ்மெல் கூட வெளில போகாது, புகைலாம் வந்து வெளியில் வராது. இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது, அதை நம்ம முதல்ல பார்த்துலாம். இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது, அதை பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு ஏஜ்டு பீப்புளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஆஃபீஸ் ரூமாகவும் நீங்கள் வந்து செட்டப் யூஸ் பண்ணிக்கலாம். இவங்க பண்ணியிருக்கிறது அப்படி தான் பண்ணியிருக்காங்க. ஸ்டடி ரூம் அப்படியும் பண்ணலாம். இங்கேருந்து ஜன்னல் பாருங்கள். இங்கே வந்து ஒரு ஏசி, எல்லாமே விண்டோ ஏசி பண்ணியிருக்காங்க. நல்ல கபோர்ட்ஸ் பாருங்கள். ஒர்க் பண்ணுறதுக்கு ஆஃபீஸ் செட்டப்புக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இங்கே பெட்டு கொடுத்துருக்காங்க. இல்லை சில்ட்ரன்ஸ்க்கு நீங்கள் வந்து ஸ்டடி ரூமாகவும் நீங்கள் இதை வந்து கொடுத்துடலாம். ப்ரைம் லொக்கேஷன். எல்லா பெட்ரூம்லேயும் வந்துட்டு பாத்ரூம் அட்டாச்சு இருக்குது. இது வந்து பாத்ரூம் ரொம்ப நீட்டாக இருக்கும், எல்லாமே வித் கைசரோடு இருக்குது. இங்கேருந்து வெளியில் வரலாம். இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது, இது ஒரு பெட்ரூம். இதுவும் நல்லா பெருசாக இருக்குது, ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்குது. இதுவும் எல்லாத்துலேயுமே வந்து ஏசி, ஃபுல்லி ஏர் கண்டிஷனரு. இங்கே ஒரு சின்ன கபோர்ட் கொடுத்துருக்காங்க, வார்ட்ரோப்பு. இந்த அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அட்டாச்சு பாத்ரூம். பாத்ரூம்லாம் பாருங்கள், ரொம்ப நீட்டாக தான் இருக்கும். இங்கே வந்து தனியாக வந்து ஷவருக்கு இங்கே இடம் கொடுத்துருக்காங்க. வித்து கெய்சர் இருக்குது, எல்லா ரூம்லேயுமே இருக்குது. நல்லா போதுமான அளவு ஸ்பேஸ் வந்து இருக்குது பெட்ரூமில். 2 பெட்ரூம் பார்த்துட்டோம், 3வது பெட்ரூம் பார்த்துடலாம். இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு
50,000 வந்து ரெண்ட்டு கோட் பண்ணுறாங்க. 50,000 ஃபுல்லி ஃபர்னிஷ்டு இருக்கிறதுல 50,000 ரெண்ட்டு கோட் பண்ணுறாங்க. எல்லாத்துக்குமே பக்கத்தில் ஒன்று சேத்பட்டு, எக்மோர், சென்ட்ரல், BHK எல்லாத்தையுமே ஒரு சென்ட்ரான ஒரு ஏரியா, ப்ரைம் லொக்கேஷன். இங்கே ஒரு பெட் போட்டுருக்காங்க. இங்கே பெட்டு போட்டதுக்கப்புறம் இங்கே ட்ரெஸ்ஸிங் டேபிள், அப்புறம் அங்கே வந்து ஒரு வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தனியாக ஒரு ஏரியா வந்து ஜன்னலுக்கு ஏரியா இருக்குது. 50,000 வந்து ரெண்ட்டு. அட்வான்ஸ் வந்து 6 month அட்வான்ஸ். நல்லா வந்து கார்ப்பரேட் கிளைண்ட்டாக இருந்தால் எதிர்பார்க்குறாங்க. நல்ல கிளைண்ட்டு அதான் எதிர்பார்க்குறாங்க. கிளைண்ட் எல்லாமே ஃபில்டர் பண்ணி தான் எடுப்பாங்க. அதனால் கிளைண்ட் வந்து அவங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். செக் பண்ணி தான் நம்ம வந்து அதை வெரிஃபை பண்ணி தான் கிளைண்ட்டு கொடுப்போம். அதனால் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி 4th floorல இருக்குது. லிஃப்ட் இருக்குது. மெயின்டெனன்ஸு 3,300 rupees சம்திங் வரும். அவ்வளோதான். 3 bedroom ஃபர்னிஷ்டாக இவ்வளோ ப்ரைம் லொக்கேஷனில் கிடைக்காது. எல்லா செட்டப்போடு இருக்குது. தேவைப்பட எனக்கு கொடுங்க. கவின் டீலர்ஸ் சென்னை. என்ன சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புகிறேன். தேங்க்யூ.